ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிவி இந்த விடவில் நிற்கிறோம். என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தெத்தில் போய் மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கோம். கண்டுபிடி பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் போனோம். எக்கச்சக்கமான மீன், இந்த வாலி ஃபுல்லாக மீன் பிடிச்சிருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் ஊர் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக கொடுத்துக்கிருக்கோம். பாருங்கள், எல்லாத்துக்கும் ஃப்ரீ, காசு கூட இல்லை. அவள் பாட்டுக்கு வந்தவொடனே எவ்வளோ வேணால் வாங்கிட்டு போகலாம். நல்லா பெரிய பெரிய கெண்டையாக விழுந்துருக்கு. எல்லோரும் எடுத்து கொடுத்துக்கிட்ருக்கோம் ஃப்ரீயாக. இப்போ நாங்கள் போனதுக்குள்ளேயே இவ்வளோ மீன் பாருங்கள், எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் பாருங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம டிவிஎன் தமிழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். பாருங்கள், இப்போ எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்ருக்கோம். நிறைய பெரிய பெரிய மீனாக தான் விழுகுது. இப்போ இதில் ஐரன்னு சொல்லுவாங்க, அந்த மீன், கெண்டை, ஏற்பட்ட மீன் விழுந்திருக்கு. பாருங்கள், சூப்பரான இன்னைக்கு இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம். பாருங்கள், இது மாதிரி நம்ம சேனலில் நிறைய வீடியோ இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாத்துக்கும் மீன் பிடிச்சி கொடுத்துக்கிருக்கோம். நாங்கள் இது டெய்லியும் பிடிச்சிட்டு வருவோம். எல்லாத்துக்கும் கொடுத்துருவோம் ஃப்ரீ, காசு கூட இல்லை. பார்த்திங்கன்னா, இது டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்கும் டக்குன்னு அள்ளி போடுங்க. எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், அள்ளி கொடுங்க டக்குன்னு. இங்கே பாருங்கள், இதில் நம்ம கண்ணாடி மீனுன்னு சொல்லுவாங்க. கண்ணாடி மாதிரி அப்படியே சூப்பரான மீன், கண்ணாடி மீன் மாதிரிலாம் இருக்குது. அதிலே கடல் மீன் மாதிரியெல்லாம் இதில் இருக்குது. இல்லை கலர் மீன் வேறு ஒன்று இருந்துச்சு, ரோஸ் கலர், பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை நாங்கள் தனியாக ஒரு டப்பாவில் போட்டு வளர்த்துக்கிருக்கோம். யாருங்க எப்படி அள்ளி போடுறாங்க பாருங்கள், அவ்வளோ மீன். இந்த வாளி இதே மாதிரி 2 வாளி மீன்கள் பாருங்கள், சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா, இப்போ தண்ணி நின்றுச்சு. ஆனால் தண்ணி நிற்க அதிக மீன் வந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் இதுக்கு முன்னாடிலாம் போய் பிடிச்சப்பெல்லாம் இவ்வளோ மீன் பிடிக்கவே இல்லை. இப்போ தான் அதிக மீன் பிடிச்சிருக்கோம். இன்றைக்கி தான் நிறைய மீன் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்ருக்கோம் சும்மா. ஆனால் இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.